ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டாப் 10 பணக்கார கம்பெனிகள் அவங்களுடைய சொத்து மதிப்பை இந்திய ரூபாய் மதிப்பில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் 10வது இடத்துல வால்ட் டிஸ்னி என்கிற கார்ட்டூன் தயாரிக்கிற கம்பெனி வந்துட்டு இருக்குது. இவங்களோட சொத்து மதிப்பு ஏறத்தாழ 32 லட்சம் கோடி. இந்த லிஸ்ட்டில் 9வது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மெக்டொனால்ட்ஸ் என்கிற சாப்பாடு தயாரிக்கும் நிறுவனம். இவங்களோட சொத்து மதிப்பு ஏறத்தாழ 33 லட்சம் கோடி. இந்த லிஸ்ட்டில் 8வது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மெர்சிடஸ் பென்ஸ் என்கிற கார் தயாரிக்கும் நிறுவனம். இவங்களுடைய சொத்து மதிப்பு ஏறத்தாழ 38 லட்சம் கோடி. இந்த லிஸ்ட்டில் 7வது இடத்துல டொயோட்டா என்கிற கார் தயாரிக்கும் நிறுவனம் வந்துட்டு இருக்குது. இவங்களுடைய நெட்வொர்க் ஏறத்தாழ 41 லட்சம் கோடி. இந்த லிஸ்ட்டில் 6வது இடத்துல சாம்சங் என்கிற ஃபோன் தயாரிக்கும் கம்பெனி வந்துட்டு இருக்குது. இவங்களுடைய நெட்வொர்க் ஏறத்தாழ 42 லட்சம் கோடி. இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்துல கொக்கோ-கோலா என்கிற கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கும் நிறுவனம் வந்துட்டு இருக்குது. இவங்களுடைய நெட்வொர்க் ஏறத்தாழ 44 லட்சம் கோடி. இந்த லிஸ்ட்டில் 6வது இடத்துல ஃபேஸ்புக் நிறுவனம் வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு ஏறத்தாழ 60 லட்சம் கோடி வந்துட்டு இருக்குது. இந்த கம்பெனி வந்துட்டு மார்க் சுக்கர்பர்க் அவருடையது. இந்த லிஸ்ட்டில் 3வது இடத்துல அமேசான் நிறுவனம் வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு ஏறத்தாழ 116 லட்சம் கோடி. இந்த கம்பெனியோட ஓனர் ஜெஃப் பெசோஸ் அவர்கள் தான் உலகத்திலே நம்பர் 1 பணக்காரராக வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும். இந்த லிஸ்ட்டில் 2வது இடத்துல கூகுள் நிறுவனம் தான் இருக்காங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு ஏறத்தாழ 152 லட்சம் கோடி. இந்த கம்பெனியோட CEO ஒரு தமிழன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்ட்டில் மொதல் இடத்துல வந்துட்டு ஆப்பிள் கம்பெனி தான் இருக்காங்க. இவங்க வந்துட்டு ஐஃபோன்லாம் தயாரித்து விற்பாங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு 166 லட்சம் கோடி. இதை வந்துட்டு இந்த கம்பெனியோட ஓனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்கள் தான். அவர் வந்துட்டு 2011ஆம் ஆண்டு வந்துட்டு இறந்துட்டார். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோக்குமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமே வந்துடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.